சின்ன பறவையும் தேனீயும். முன்னொரு காலத்தில் ஒரு பசுமையான காட்டின் அருகில் ஒரு அழகிய ஏரி இருந்தது. அந்த ஏரியின் கரையில் ஒரு பெரிய மரத்தில் ஒரு சின்னஞ்சிறு பறவை வாழ்ந்து வந்தது. அதன் பெயர் கிச் கிச். கிச் கிச் ரொம்ப அழகாக பாடும். ஆனால் அதற்கு ஒரு குறை, எப்போதும் சோம்பேறித்தனமாக இருக்கும். காலையில் எழுந்திருக்காது, உணவு தேடுவதற்கு அதிக முயற்சி செய்யாது. ஏதாவது கிடைக்கும், ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்று நினைத்து கொண்டு பாட்டு பாடிக்கொண்டு இருக்கும். அதே காட்டில் பூங்கொத்துகளுக்கு நடுவே ஒரு சின்ன சிறு தேனி வாழ்ந்தது. அதன் பெயர் பலாலி. பலாலி காலையில் சூரியன் உதிக்கும் போதே எழுந்து ஒவ்வொரு பூவாக தேடி தேன் சேகரிக்கும். தன் கூட்டுக்கு எடுத்து செல்லும். மழை வந்தாலும் காற்று வீசினாலும் ஒரு நாளும் ஓய்வெடுக்காது. இன்று உழைத்தால்தான் நாளை சாப்பிட முடியும் என்று நினைத்து தினமும் கடினமாக உழைக்கும். ஒரு நாள் கிச் கிச் பறவை பசியால் தவித்தது. வழக்கம் போல சோம்பேறித்தனமாக இருந்ததால் போதுமான உணவு சேமித்து வைக்கவில்லை. ஏரியின் மீன்கள் இருந்தாலும் அவற்றை பிடிக்க அதற்கு சக்தி இல்லை. அப்போது பலாலி தேனை பார்த்து, பலாலி தன் கூட்டில் நிறைய தேன் சேமித்து வைத்திருந்தது. நண்பா பலாலி, எனக்கு ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் தேன் தர முடியுமா என்று கெஞ்சலாக கேட்டது. பலாலி சிரித்து கொண்டே, கிச் கிச், நான் இந்த தேனை ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு சேகரித்தேன். நீ ஏன் உன் உணவை சேமிக்கவில்லை? இப்போது குளிர்காலம் வரப்போகுது, அப்போது பூக்கள் குறைவாக இருக்கும். நானாவது உழைத்து சேமித்திருக்கிறேன் என்றது. கிச் கிச் வருத்தமாக, நான் பாட்டு பாடுறதிலேயே நேரம் போயிடுச்சு, இனிமே உழைக்க ஆரம்பிக்கிறேன். ஆனால் இப்போது எனக்கு கொஞ்சம் உதவி செய் என்றது. பலாலி இரக்கம் கொண்டு கொஞ்சம் தேன் கொடுத்தது. இது ஒரு முறைதான், இனிமே நீயும் உழைக்கணும் என்று அறிவுரை கூறியது. நாட்கள் செல்ல செல்ல குளிர்காலம் வந்தது. பூக்கள் உதிர்ந்தன. உணவு கிடைப்பது குறைந்தது. பலாலி தேன் தன் கூட்டில் அமர்ந்து சேமித்த தேனை சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் கிச் கிச் பறவையோ உணவே இல்லாமல் பசியால் நடுங்கியது. மீண்டும் பலாலியிடம் சென்று உதவி கேட்டது. இம்முறை பலாலி கோபமாக, கிச் கிச், நான் உனக்கு முன்பே சொன்னேன், உழைப்பு இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. இப்போது எனக்கும் அதிகம் தேன் இல்லை, நானும் என் குடும்பத்துக்காக சேமித்தேன் என்றது. சின்னஞ்சிறு பறவை அழுது கொண்டே திரும்பியது. அப்போதுதான் அதற்கு புரிந்தது, சோம்பேறித்தனம் எவ்வளவு பெரிய துன்பத்தை தரும் என்று. அன்றிலிருந்து சின்னஞ்சிறு பறவை மாறிவிட்டது. காலையில் சீக்கிரம் எழுந்து உணவு தேட ஆரம்பித்தது. சில நாட்கள் கஷ்டப்பட்டாலும் படிப்படியாக உணவை சேமிக்க கற்றுக்கொண்டது. வசந்த காலமும் வந்தபோது சின்னஞ்சிறு பறவை தன் கூட்டில் போதுமான உணவுடன் சந்தோஷமாக இருந்தது. பலாலியை பார்த்து, நண்பா, நீ சொன்னது சரி, உழைப்பு தான் வாழ்க்கையின் அடித்தளம், நன்றி என்றது. பலாலி சிரித்துக்கொண்டு, இப்போது நீ புரிந்து கொண்டாயே, போதும், இனிமே நாம் 2 பேரும் சேர்ந்து உழைப்போம் என்றது. அதிலிருந்து கிச் கிச் பறவையும் பலாலியும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்தனர். காட்டிலுள்ள மற்ற விலங்குகளும் இவர்களுடைய நட்பை பார்த்து வியந்தன. நீதி: சோம்பேறித்தனத்தை விட்டு இன்று உழைத்தால்தான் நாளை சந்தோஷமாக வாழ முடியும். கடின உழைப்பு எப்போதும் வெற்றியை தரும். குழந்தைகளே, நீங்களும் தினமும் படித்து நல்ல விளையாட்டு, வீட்டு வேலைகள் எல்லாம் சரியாக செய்யுங்கள். சோம்பல் வந்தால் அதை போராடி வெல்லுங்கள்.